வணக்க நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான். அதாவது பட்ஜீஸ் ஃபின்ச்சஸ் நீங்கள் எந்த பறவை வளர்த்தாலும் அது போடக்கூடிய முட்டையை, அதாவது கோழி முட்டையை நாங்கள் இன்குபேட்டரில் வச்சு அதை பொரிக்க வைக்கிற மாதிரி நாங்கள் வளர்க்கக்கூடிய ஃபேன்சி பேர்ட்ஸில் எக்கை வச்சு நாங்கள் இன்குபேட்டரில் வச்சு அதை எப்படி நாங்கள் பொரிக்க வைக்கலாம்னு ஒரு ஃபுல் வீடியோவை நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கொஞ்சமும் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போகலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இன்குபேட்டரில் வச்சு அந்த எக்கை பொரிக்க வைக்கிறதுக்கு நிறைய ரூல்ஸுகள் இருக்குது. அந்த ரூல்ஸை நாங்கள் சரியாக ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் வைக்கக்கூடிய எக்கெல்லாம் நல்லா ஹெச் ஆகும். அவ்வளோ எக்குமே ஹெச் ஆகும். அதுக்கு நீங்கள் என்னென்ன செய்யணும்னு நீங்கள் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சு கொண்டு தான் இதை இன்குபேட் பண்ணணும். அதுக்குரிய தகவல்களை நான் சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். முதலாவது, நீங்கள் ஒரு பேர்ட்ஸில் எக்கை இன்குபேட்டரில் வச்சு நீங்கள் ஹெச் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால், பொரிக்க வைக்க போகிறீங்கன்னு சொன்னால், ஃபஸ்ட்டுக்கு அந்த இன்குபேட்டர் 99.5 100 டிகிரி ஃபெரனைட்ஸில், அதாவது ஹீட் எப்பயுமே இருக்கக்கூடிய மாதிரி செட் பண்ணணும். அப்படி நீங்கள் செட் பண்ணிங்கன்னா தான் அது இருக்கக்கூடிய எக் கண்டிப்பாக பொரிக்கும். இதே அதோட ஹீட் குறைஞ்சா எக் பழுதாக போயிடும். அதே மாதிரி ஹீட் கூடனா முட்டை அதோட ஹீட் தாங்க இல்லாமல் முட்டை டெத் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் உள்ளே இருக்கக்கூடிய கரு இந்த ஹீட்டை மெயின்டைன் ஆகி இருந்துச்சுன்னு சொன்னால் தான் அது கண்டிப்பாக பொரிக்கும். இது ஃபின்ச்சஸுக்குரிய ஹீட் தான் இந்த ஹீட். இதே பெரிய பெரிய பேர்ட்ஸுகளுக்கு ஹீட் மாறும். நீங்கள் எந்த பேர்ட்ஸ் வளர்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா அதுக்குரிய ஹீட் என்ன ஹீட்டுன்னு சொல்லி நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இதுதான் முதலாவது விஷயம். அடுத்தது நீங்கள் ஒரு பேர்ட்ஸில் எக்கை நீங்கள் இப்போ இன்குபேட்டரில் வச்சு பொரிக்கணும்னு நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால், அந்த பேர்ட்ஸ் குறைஞ்சது அந்த முட்டை போட்டு 7 நாளைக்குள்ளே நீங்கள் அந்த முட்டையை எடுத்து கலெக்ட் பண்ணி நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக பொரிக்கும். இதுவே லேட்டாக அதில் இருக்கக்கூடிய செல்ஸ் மற்றது அது இருக்கக்கூடிய ஹெல்த்தியெல்லாம் குறைஞ்சி முட்டை பொரிக்காமல் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் குறைந்தது ஒரு வாரம், அதாவது 7 நாளைக்குள்ளே நீங்கள் அந்த முட்டையெல்லாம் கலெக்ட் பண்ணி, அதாவது முட்டையை நீங்கள் கையாளுற மெதுவாக ரொம்பவே அது ஆட்டுப்பட்டுச்சுன்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய கருவெல்லாம் களையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி எக் டேமேஜ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த மென்மையாக எடுத்து கையாளக்கூடிய மாதிரி இருக்கணும். அதே மாதிரி மென்மையாக எடுத்து இன்குபேட்டரில் வைக்கக்கூடிய மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்த ரெண்டாவது விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஹீட்டில் நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு குறைந்தது 8 தடவையாவது அந்த முட்டையை சுழற்றணும். ஏன்னு சொன்னால் பேர்ட்ஸ் நீங்கள் நிற்கிற மாதிரி இல்லை. பேர்ட்ஸ் நீங்கள் ஒரு ஒரு எக்கை அடகாக்குன்னு சொன்னால் அதை சுழட்டி தான் அடகாக்கும். ஒரே இடத்துல தனியாக ஹீட்டை கொடுத்துன்னு சொன்னால், ஹீட் கிடைக்காத இடத்துல ஹீட் இல்லாமல் அந்த எக் முழுமையாக நல்ல ஹெல்த்தியாக வராது. அதனால் ஒரு எக்கில் ஒரு அடையாளம் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ ஒரு எக்கை நீங்கள் கீழே பார்க்கக்கூடிய மாதிரி வச்சிங்கன்னு சொன்னால், அதில் 360 பாகையில் 180 பாகை தான் அதில் ஹீட்டை முழுமையாக அடையும். மேலே இருக்கிற 180 பாகை முழுமையாக அடையாது. அதனால் மேலே ஒரு ரவுண்ட் அடையாளத்தையும் கீழே ஒரு தடை அடையாளத்தையும் போட்டிங்கன்னா அந்த எக்கை திருப்பி நீங்கள் வைக்கும்போது ரவுண்ட் மேலே இருந்துச்சுன்னு சொன்னால், இதே அடுத்த திருப்பி நீங்கள் அடுத்த முறை திருப்பும்போது அந்த தரை மேலே இருக்கக்கூடிய மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. இதனால் கிடைக்கக்கூடிய ஹீட் முழுமையாக கிடைக்கக்கூடிய மாதிரி நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த எக்ஸ் ஓவை அடையாளப்படுத்தி பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தது நீங்கள் முட்டையை ஒவ்வொரு முறையும் திருப்பும் போதும் உங்களோட கையை நல்லா சுத்தம் செஞ்சு கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் கையில் இருக்கக்கூடிய சின்ன பாக்டீரியா கூட அந்த முட்டையில் பட்டு முட்டையை ஓவர் ஹீட் ஆகும்போது அந்த ஹீட்டினூடாக முட்டையோட கருவுக்கு போய் அதை டெத் ஆகக்கூடிய சான்ஸ் நிறைய இருக்குது. அதனால் கையாளும் போது நல்லா கையை ஒரு டிட்டால் சோப்போ இல்லாட்டி ஏதாவது ஒரு சோப்பால் நல்லா கழுவி போட்டு ஒரு நல்லா க்ளீனாக முட்டையை திருப்பி விட்டிங்கன்னு சொன்னால் அதில் இருக்கிற கிருமி எதுவுமே கிருமி தொற்று உள்ளாகாது. ஸோ அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்படி நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திங்கன்னு சொன்னால், நார்மலாக ஒரு பேர்ட்ஸ் முட்டை பொரிக்கிறதுக்கு ஒரு 20-22 நாள் ஆகுதுன்னு சொன்னால், இந்த இன்குபேட்டரில் நாங்கள் யூஸ் பண்ணோம்னா 12 16 நாளைக்குள்ளே அவ்வளோ முட்டையும் பொரிக்கும். அதாவது ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு பொரிக்காமல் ஒரே டைமிங்கில் பொரிக்கும். அதுதான் இந்த இன்குபேட்டரில் இருக்கக்கூடிய எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. அதே மாதிரி இதே 12 16 நாளைக்குள்ளே பொரிக்கும்.
இப்படி பொரிக்கும்போது எங்களுக்கு அவ்வளோ பேர்ட்ஸோட எக்கும் வந்து பொரிக்கிறதுக்கு இதை நீங்கள் பின்பற்றினீங்கன்னா அவ்வளோ பேர்ட்ஸோட எக்கும் வந்து பொரிக்கும். அடுத்த ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தா ஆன்லைனில் நிறையவே வந்து இன்குபேட்டர் விற்கிறாங்க. இந்த ஹீட் வந்து முக்கியம் வந்து நாங்கள் பார்க்க வேண்டியது குறிப்பிட்ட அளவுக்குள்ளே அதுக்குரிய ஹீட்டை கொடுத்தோம்னா கண்டிப்பாக பொரிக்கும். அதனால் நான் வந்து இப்போ வீட்டை வந்து ஒரு இன்குபேட்டர் வந்து வீட்டையே வந்து ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் தயாரித்து வச்சுருக்கிறேன். அதுக்கு கிடைக்கக்கூடிய ஹீட் வந்து முட்டை பல்பை யூஸ் பண்ணி தான் அதுக்கு கிடைக்கக்கூடிய ஹீட் வந்து அவங்க சொன்ன ஹீட்டுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ 8 நாள் ஆகிட்டு இன்னும் மிச்சம் இருக்கிற ஒரு கொஞ்ச நாள் தான். அதுக்குள்ளே வந்து அவ்வளோ முட்டையை வந்து பொரிச்சிரும்னு நம்புகிறேன். அதுக்குரிய ஹீட் வந்து இதே ப்ரொசஸிங்கை தான் நான் யூஸ் பண்ணி கொண்டிருக்கேன். இதே மாதிரி திருப்பி நான் சொன்ன இதை தான் யூஸ் பண்ணி கொண்டிருக்கேன். இதால் வந்து இன்னொரு 8 நாள் முடிஞ்சுது. இன்னும் குறிப்பிட்ட ஒரு 8 நாள் இருக்குது, 8-9 நாள் இருக்குது. அந்த நாளைக்குள்ளே அவ்வளோ முட்டையும் பொரிச்சுன்னு சொன்னால் நான் இப்போ இருக்கக்கூடிய வீடியோஸை டெய்லி எடுத்துக்கொண்டு வரேன். அதை மொத்தமாக வீடியோஸை உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம். அதை பார்த்து நீங்கள் இன்குபேட்டரை வீட்டையே தயாரித்து யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் ஆன்லைனில் வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் நிறைய வெப்சைட் இருக்குது. நம்மளோட காசுக்கு வந்து 3500-4000 ரூபாய்க்கு கூட கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் அதை யூஸ் பண்ணி நிறைய முட்டைகள் வந்து பொரிக்க வச்சுக்கொள்ளலாம். நான் வந்து இப்போ 6 முட்டை தான் வச்சுருக்கேன். அந்த 6 முட்டையும் ஹெச்சாகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அதுக்குரிய வீடியோ வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவை பார்த்து நீங்கள் அதே மாதிரி பேர்ட்ஸுக்கு வந்து இன்குபேட் பண்ணி முட்டையை வந்து ஹெச் பண்ணி இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்த வரக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ கூட லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவோட வந்து உங்களை சந்திக்கிறேன். அந்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.